Hi, welcome to Swap Street. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஹாட் சாக்லேட் ட்ரிங்க் தான் பார்க்க போறோம். நல்ல ஒரு சாக்லேட்டியான ஒரு ஹாட் ட்ரிங்க் இது. வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியா கம்மியான இன்கிரிடியன்ட்ஸ் தான் தேவைப்படும். ஃபர்ஸ்ட் நம்ம பால் எடுத்துக்குவோம். உங்களுக்கு எத்தனை பேர் வீட்ல இருக்காங்களோ அவ்ளோ பால் எடுத்துக்கோங்க. நான் இதுல வந்து ஒரு 1/2 லிட்டர் பால் எடுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2.5 டம்ளர் பால் எடுத்துக்கிறேன். இப்போ இத வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல ஊத்திக்கலாம். இப்போ பாருங்க 1/2 லிட்டர் பால் 2.5 கிளாஸ் இருக்கு. இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்க போறோம். கூடயும் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து 2 ஸ்பூனா எடுத்துக்கிறேன். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். நம்ம எவ்வளவு கொக்கோ பவுடர் எடுக்கிறோமோ அதில் பாதி தான் கார்ன்ஃப்ளவர் எடுக்கணும். அப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் எடுத்துக்க போறோம். சுகரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு பொறுத்து தான் நான் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து 5 ஸ்பூன் சுகர் எடுக்கிறேன். 5ல இருந்து ஒரு 6 ஸ்பூன் சுகர் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு 2 ஸ்பூன் சுகர்ன்ற கணக்குல எடுத்துக்கோங்க. இப்போ இத வந்து எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து நல்லா அடிச்சு பீட் பண்ணி விட்டுக்குவோம். லம்ப்ஸ் இல்லாம இது பாருங்க இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குவோம். அவ்வளவுதான். இப்போ இதுல நாம சாக்லேட் ஆட் பண்ண போறோம். நான் எடுத்துக்கிறது டேரி மில்க் எடுத்திருக்கேன். வந்து டார்க் சாக்லேட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பார் சாக்லேட்டை நான் இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டு இப்போ நான் அடுப்பு மேலே வச்சு ஒரு திட்டமான தீயில வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இது வந்து நல்லா கொதிச்சு பொங்கி வரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ரொம்ப ஈஸி பண்ணுறது. உங்களுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடையில் தான் வாங்கி சாப்பிடணுன்றதுலாம் ஒன்றுமே கிடையாது. வீட்டில் வந்து குயிக்காக ஈஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு ஹாட் சாக்லேட் ட்ரிங்க்கு. இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. லம்ப்ஸ் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுதுன்னா திக்காகி வரும். அந்த அளவுக்கு கொதிச்சு எடுத்துக்கணும். ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாவே போதும். குவிக்காக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஹாட் சாக்லேட் ட்ரிங்க் தான். இப்போ இது கொதிச்சு வெந்து வந்திருக்கு. இதை நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு காஃபி மக்கில் தான் ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள் வந்து இதை வந்து ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்குவோம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிளாஸில் மாற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப நல்ல அவுட்புட் வந்திருக்கு. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈஸியான குவிக்கான ஒரு ஹாட் சாக்லேட் ட்ரிங்க் தான். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸ்வீட்டு, டெசர்ட்டு, கேக்குன்னு சொல்லி நிறைய வேலண்டைன்ஸ் ரெசிபீஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் அதை எல்லாமே உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அண்ட் நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாட் சாக்லேட் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு ஹாட்டாக சாக்லேட்டியாக பார்க்கவே சூப்பராக அவ்வளோ நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபி வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். பாய். Bye.